இதுதான் எருக்கஞ்செடி. இது வந்து ப்ளூ கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சின்னதாக இருக்குது எருக்கஞ்செடி. இது காய் 2 காய் வச்சுருக்கு பாருங்கள். 2 காய் வச்சுருக்கு. இப்போ காய் வச்சுருக்கு. இது வந்து ப்ளூ கலராக இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள். இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அழகாக தத்ரூபமாக கடவுள் உருவாக்கியிருக்காரு. பாருங்க. கீழே வந்து 5 பேஸ் மட்டும், அதில் 4 பாருங்கள் தூண் மாதிரி, மேலே 4 5 ஏறுதா, 5 தூண். அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ அழகாக டிசைனாக இல்லை சூப்பராக ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி இருக்குது. அதே உச்சியில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 4 பாருங்கள், இந்த 5, இந்த 5ம் அப்படியே தூண் மாதிரி இப்படி அழகாக இருக்குது. மேலே பாருங்கள், மேலே வந்து விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு டிசைனு. இயற்கையிலேருந்து நாம் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. எவ்வளோ அழகான டிசைனு. கீழே வந்து பாருங்கள், நல்லா பேஸ் மட்டம் மாதிரி ஒரு 5 பேஸ் மட்டம். அது ஸ்ட்ரெயிட்டாக மேலே காலம் மாதிரி அது சப்போர்ட்டு.